हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम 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 कृष्ण हरे कृष्ण राम राम हरे कृष्ण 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 हरे राम कृष्ण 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 राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 राम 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 राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 राम राम हरे कृष्ण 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 राम राम
हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव हरे कृष्ण प्रभु हरे कृष्ण माताजी हरे कृष्णा माताजी प्रभुजी எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். அனைவருக்கும் கிருஷ்ண கான்ஷியஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளுடைய பாகவதம் கிளாஸ் போலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா जया कुंज बिहारी जया राधा माधवा जया कुंज बिहारी जया गोपी जन वल्लभा गिरिवाराधारी जया गोपी जन वल्लभा गिरिवाराधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்த கொடிகளுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு காலையில பாகவதம் கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு நம்ம 1.2.4 பதம் பார்க்கணும். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதா பாருங்க. ஸ்கிரீன் தெரியுதா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. வாய்ஸ் கிளியரா இருக்கா பிரபு? கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயேத். नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवते उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. हरे कृष्णा. என் கூடவே சேர்ந்து எல்லாருமே சொல்லுங்க. நாராயணம் நமஸ்கிருத்ய நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம்
नरं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् ततो नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே நான் கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி, நான் படிங்க படிக்கிறேன். மாதாஜி. படி, படி. மொழிபெயர்ப்பு வெற்றி இல்ல பெறுவது. ஸ்லோகம் வாசிங்க. ஸ்லோகம். ஓகே மாதாஜி. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். மீனிங் படிக்கவா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி. யாராவது ஒரு பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு பிரபு வாசிங்க. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நன்றி பிரபு. யாராவது ஒருத்தர் வேர்ட் டு வேர்ட் மீனிங் மொழிபெயர்ப்பு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நாராயணம் பரமபுருஷர் நமகிருத்திய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்த பின் நரம் ச ஏவ மற்றும் நாராயண ரிஷி நர உத்தமம் தெய்வீக தன்மை கொண்ட மனிதர் தேவீம் தேவி சரஸ்வதிம் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி வியாசம் வியாசதேவர் அதன் பிறகு ஜாயம் வெற்றி கொள்ள வேண்டிய அனைத்தும் உதிரையே அறிந்திருப்பீராக. மொழிபெயர்ப்பு படிக்க வேற யாராவது ஒருத்தர் வாசிங்க. யாராவது வாசிங்க மொழிபெயர்ப்பு. தேங்க்யூ மாதாஜி. வெற்றி பெறுவதற்கு மிக சிறந்த வழியாகிய இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கும் முன்பாக பரமபுருஷராகிய நாராயணருக்கும் தெய்வீகத்தன்மை பெற்ற மனிதரான நரநாராயண முனிவருக்கும் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவிக்கும் மற்றும் ஆசிரியராகிய ஸ்ரீல வியாசதேவருக்கும் தனது பதிவான வணக்கங்களை ஒருவர் அளிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிங்க பொருளுரை. புராணங்களும் உள்ளடர்ந்தான பௌதீக வாழ்வை வெற்றி கொள்வதற்காகவே உள்ளவையாகும். ஜீவராசி கற்பனை கெட்டாத காலத்திலிருந்தே பௌதீக புலனின்பத்தால் பெரிதும் ஈர்க்கப்பட்டிருப்பதால் பகவானுடனான தனது உறவை அவன் மறந்துவிட்ட நிலையில் இருக்கிறான். இந்த பௌதீக உலகில் உள்ள அவனுடைய வாழ்க்கை போராட்டம் முடிவற்றதாகும். மேலும் திட்டங்கள் தீட்டுவதால் அதிலிருந்து வெளியேற நினைப்பது அவனுக்கு சாத்தியமானது அல்ல. வாழ்வின் இந்த நிரந்தர போராட்டத்தை அவன் வெல்ல விரும்பினால் பகவானுடனான தனது நித்தியமான உறவை அவன் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். மேலும் இத்தகைய பரிகாரங்களை மேற்கொள்ள விரும்பும் ஒருவர் வேதங்கள் மற்றும் புராணங்களை போன்ற இலக்கியங்களை தஞ்சமடைய வேண்டும். புராணங்களுக்கும் வேதங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று மூடர்கள் கூறுகின்றனர். புராணங்கள் வேதங்களை புரிந்து கொள்ள உதவும் விளக்க நூல்களாகும். இவை பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த மனிதர்களுக்கென உள்ளன. எல்லா மனிதர்களும் சமமானவர்கள் அல்ல. மனிதர்களில் சிலர் சத்துவ குணத்தினால் செலுத்தப்படுகின்றனர். வேறு சிலர் ரஜோகுணத்திற்கும் மற்றவர்கள் தமோ குணத்திற்கும் கீழ்ப்படிந்தவர்களாக உள்ளனர். எந்த பிரிவைச் சேர்ந்த மனிதரும் புராணங்களை நன்கு பயன்படுத்தி கொண்டு இழந்துவிட்ட தங்களது உண்மையான நிலைமையை படிப்படியாக திரும்ப பெற்று வாழ்வின் கடினமான போராட்டத்திலிருந்தே வெளியேற வாய்ப்பு அளிக்கும் வகையில் புராணங்கள் பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீல சுத கோஸ்வாமி புராணங்களை கற்றறியும் முறையை காட்டுகிறார். வேத இலக்கியங்களையும் புராணங்களையும் போதிக்க விரும்புபவர்கள் இவ்வழியை பின்பற்றலாம். ஸ்ரீமத் பாகவதம் குறிப்பாக பௌதீக சிக்கல்களிலிருந்து நிரந்தரமாக வெளியேற விருப்பம் கொண்டவர்களுக்காகவே எழுதப்பட்ட குறையற்ற புராணமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. போயிருக்காரு அவங்களுக்கு லைன் போயிருக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவங்க network நெட் போயிடுச்சு. போயிருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹோல்ட் ஆன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க ஜாயின் எல்லாருக்கும் பண்ணாங்க. ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி. ஹரே ஓகே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹாப்பி மாதாஜி. தீபாவளி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹாப்பி தீபாவளி. வந்துட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தீபாவளி மாதாஜி. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் அரே மாதாஜி. சரியாம அது இதாயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம இந்த பதத்துல வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்தது என்ன அப்படின்றத பாக்குறோம். ஸ்ரீமத் பாகவதம் தான் வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த உத்தமமான ஒன்று. அது மட்டுமல்ல, நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிப்பதற்கு முன்பாக யாராருக்கெல்லாம் நம்ம பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. வாய்ஸ் கிளியரா கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ இங்க பாக்குறோம் பரம புருஷரான நாராயணர், தெய்வீக தன்மை பெற்ற மனிதர் யாரு அப்படின்னா இங்க நர நாராயணரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ரிஷிகள், அது மட்டும் அல்லாம கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியர்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆதி குருவான நம்மளுடைய இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுத்த ஸ்ரீல வியாசதேவர், இவங்களுக்கெல்லாம் நாம நமஸ்காரம் பண்ணிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ பௌதீக வாழ்வு, இந்த இக உலகம் பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம்னு நமக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். சோ இந்த பௌதீக வாழ்வுல இருந்து நாம விடுதலை பெறுவதற்கு உத்தமமான வழி அப்படி எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேதங்களை தொகுத்து கொடுப்பதற்கு தான் இந்த புராணங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த வேதங்கள் புராணங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது நமக்கு இங்க தெளிவாக தெரிகின்றது. பகவான் விபு ஆத்மா, நாம அவரிடத்திலிருந்த ஒரு துகள் அணு ஆத்மா, நாமும் அவரை போலவே அனுபவிக்கணும்ன்ற ஆசைப்பட்டதுனால நமக்கு இந்த பௌதீக லோகம் கிடைச்சிருக்கு. ஆனா அவர் நம்ம மேல ஒரு காரணமற்ற கருணையினால மீண்டும் தன் குழந்தைய மேல எடுத்துக்கணுன்றதுக்காக பகவான் இந்த வேதங்களையும் பக்தர்களையும் ஆச்சாரியர்களையும் நமக்கு கொடுத்திருக்கார். சோ அவர்கள் நமக்கு சரியான உத்தமமான வழியை காட்டுவதன் மூலமாக நாம பகவானை சென்றடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த ஜீவராசி இந்த பௌதிகமான புலனின்பத்தால ஈர்க்கப்படுறதுனால இதுல இருந்து நாம வெளியே வரணும்னு நிறைய பிளான் போட்டாலுமே நம்ம அதுல இருந்து வெளியில வர முடியாத பட்சத்துல இருக்கும் நம்ம. சோ எப்படி நம்ம இதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றது இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நாம இப்ப இந்த பிறப்புல இருக்கிறதுக்கு உண்டான இப்ப நாம என்ன அனுபவிக்கிறோமோ அது நம்மளுடைய முந்தைய பிறப்போட கர்ம பலன்கள். அப்ப இந்த பிறப்பை நாம செவ்வனே செப்பிட்டுக் கொள்வதனால எதிர்காலத்துல நாம புண்ணிய செயல்களை செய்வதன் மூலமாக பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க நம்மளுடைய இந்த வழியை சரியாக கொண்டு செல்வதற்கு நமக்கு ஆச்சாரர்கள் கொடுக்கப்பட்டிருக்கார்கள். சோ இங்க நாராயணரை பத்தி நமக்கு தெரியும். வேதைஷ்ட சர்வே அகம் வேத வேத்யோ,
அனைத்து வேதங்களால அறியப்பட வேண்டியவரும் பகவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த ஜீவராசி மேல அதீதமான கருணை கொண்டதுனால நம்ம மீண்டும் எடுத்துக்கொள்வதற்காக அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம பாக்குறோம் 6 கேள்விகள். என்ன கேள்விகள் கேட்டாங்க? சௌனக ரிஷியோட தலைமையில இருக்கக்கூடிய அத்துணை முனிவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கலியுகம் ஆரம்பிக்குது. அப்போ அதுல ஒரு கேள்வி வந்து பகவான் கோலோகம் சென்றதுக்கு அப்புறமா அந்த தர்மம் எல்லாம் எங்க அடைக்கலமாயிருக்கு அப்படின்றத கேக்குறாங்க. சோ அதற்கான பதில் வந்து ஸ்ரீமத் பாகவதம். சோ நாராயணர் இந்த அவருக்கு வந்து நாம நம்மளுடைய நமஸ்காரங்களை செய்யணும். அடுத்து நரநாராயண ரிஷிகள். உங்களுக்கு அந்த நரநாராயண அவதாரம் பத்தி தெரியும். சோ நரநாராயணர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக இந்த ஜீவராசிகளுக்காக அவங்க என்ன பண்றாங்க? தவங்கள் செய்யறாங்க. அப்ப நிறைய தவங்கள் பண்ணும்போதே உடனே இந்திரனுக்கு வந்து பயம் வந்துருது. ஏன்னா தம்முடைய ஆட்சிக்கு வந்து ஏதாவது பங்கம் வந்துருமோன்னுட்டு. அப்ப அத்துணை தேவர்களையும் வந்து அங்க என்ன பண்றாரு? அவங்களுடைய அந்த தவத்தை கலைக்கிறதுக்காக அவர் வந்து அனுப்பி வைக்கிறார். அதுல வந்து காமதேவனையும் வந்து அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா நரநாராயணர் சாக்ஷாத் பகவான். சோ அவர் வந்து அந்த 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 அங்க எதுவுமே டிஸ்டர்ப் ஆகல அப்ப அவர். ஆனாலும் இவங்க முயற்சி செய்துட்டே இருக்காங்க. அவங்கள திருப்திப்படுத்தணுன்றதுக்காக நாராயணர் என்ன பண்றார்? தன்னுடைய அந்த தொடை, அது வந்து ஊர் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு சமஸ்கிருதத்துல. அதை தட்டினதுனால அதுல இருந்து ஊர்வசி வராங்க. சோ அவங்கள பார்த்த உடனே அத்தனை தேவதேவர்களும் இவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் வந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு விடுகின்றார்கள். இவங்க மீண்டும் தன்னுடைய அந்த தவத்தை வந்து மேற்கொள்கின்றார்கள் நரநாராயணர் 2 பேரும். அப்ப சஹஸ்ர கவச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன். அந்த அசுரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானின் மூலமாக அவருக்கு வந்து 1000 கவச்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த அசுரன் என்ன பண்றாரு? பிராமணர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாரு. அப்போ அதனால என்ன ஆகுதுன்னா எல்லாரும் பகவான் இடத்துல வந்து அடைக்கலம். அப்ப அவர் என்ன பண்றார்? அந்த சஹஸ்ர கவச்சனை கொல்வதற்காக, அது வந்து ரொம்ப கடினம். ஏன்னா 1000 கவச்சம் போட்டிருக்காரு அவர். அந்த 1000 கவச்சத்துல வந்து 1000 வருடங்கள் தவம் செய்து அவர் ஒன்னொன்னா வந்து அவங்க வந்து அழிக்கணும். அப்ப நரநாராயணர்ல ஒருத்தர் வந்து தவம் செய்வார், ஒருத்தர் வந்து அவரோட போர் புரிவார். சோ இந்த மாதிரி அவங்க 99,000 கவச்சங்களை வந்து அவங்க அழிச்சிட்டாங்க. இன்னும் 1 மட்டும் பாக்கி இருக்கு. அப்ப அந்த சஹஸ்ர கவச்சன் அந்த அசுரனுக்கு வந்து புரிஞ்சிடுச்சு. ஓகே, நம்ம இவங்க கிட்ட போட்டி போட்டு வெல்ல முடியாதுன்னு அவர் என்ன பண்றார்? சூரிய பகவான் இடத்துல தஞ்சம் புகின்றார். அப்போ அவரால் வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்துதான் துவாபர யுகத்தில் கம்சனாக வருகின்றார். அந்த ஒரு கவச்சம் தான் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரத யுத்த காலத்துல வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால கேட்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப நரநாராயணர் யாருன்றது நமக்கு தெரியுது. சாக்ஷாத் பகவானும் அர்ஜுனனும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நாம அந்த ஸ்ரீமத் பாகவதம் படிப்பதற்கு முன்பாக அவர்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிக்கணும். அது போல பகவானுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் திங்ஸை பாக்குறதுக்கு தான் நமக்கு தேவதேவர்கள்லாம் இருக்காங்க. நம்மளுடைய பூர்ணமான அன்பு பகவானிடத்துல இருக்கணும். அதே சமயத்தில் தேவதேவர்களுக்கு வந்து நாம மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ். சோ நமக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கிறது சரஸ்வதி தேவி. சோ அவங்க கிட்ட நாம நம்மளுடைய நமஸ்காரங்களை செய்துட்டு நம்ம இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை புரிந்து கொள்ள ஆழ்த்தப்படணும். சோ அடுத்து வந்து வியாசதேவர். வியாசதேவர் வந்து பாத்தீங்கன்னா கார்மேக வண்ணத்தை ஒத்து இருக்கிறதுனால அவருக்கு கிருஷ்ணர் என்று பெயர். அது மட்டுமல்லாம 2 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல அவர் வந்து பிறந்ததுனால அவருக்கு வந்து துவாபாயன அப்படின்ற பெயர் இருக்கு. வேதங்களை தொகுத்து கொடுத்ததுனால வேதவியாசர் அப்படின்ற பெயர் இருக்கு. சோ நம்ம அந்த அதிகாரம் பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க மூலமாக இந்த ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக நம்முடைய ஆன்மீக குருவுக்கு நாம நமஸ்காரங்களை செய்விக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மட்டுமல்ல, இங்க பர்பட்ல வந்து பாத்தீங்கன்னா புரோபாதர் நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த பௌதீக லோகம் வந்து ஒரு பெரிய போராட்டம். இதுல இந்த ஜீவராசி வந்து மாட்டிட்டு தவிக்கிறது. இந்த வாழ்க்கை போராட்டம் வந்து ஒரு முடிவில்லாத பல கஷ்டங்களை கொண்டது. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், மீண்டும் மீண்டும் அந்த சக்கரத்துல வந்து நாம சுழண்டு இருக்கோம். சோ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். எத்தனையோ திட்டங்கள் போட்டாலும் அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியல. அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதற்காகத்தான் பகவான் இந்த சாஸ்திரங்களை கொடுத்திருக்காரு. புத்திகெட்ட மூடர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, புராணங்கள் வேற, இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அல்ல. வேதங்களை புரிந்து கொள்வதற்காக நமக்கு இந்த புராணங்களை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம்.
சோ எவன் ஒருவன் அந்த ஞானம் உள்ளவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இந்த புராணங்கள்ல வந்து தஞ்சமடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏன் இப்ப இந்த புராணங்களின் மூலமாக நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு இந்த புராணங்கள் உதவுகின்றது. நாம யாரு, நாம எதற்காக இங்க இருக்கோம், நான் என்ன செய்து இந்த பகவானை மீண்டும் அடைவது அப்படின்றத நமக்கு விளக்கி கொடுப்பது இந்த புராணங்கள் அப்படின்னு சாரி மாதாஜி, யாரோ பேசுறாங்க. மாதாஜி எனக்கு கொஞ்சம் கோவஸ்ட் ஆக்குங்க. ஐ வில் மியூட் ஜானகிராமன் பிரபு. சரியாவே கேட்கல மாதாஜி. ஜானகிராமன் பிரபு கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் மாதாஜி. wish you a very happy conscious Diwali மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி ஆகுது மாதாஜி. ரேவதி மாதாஜி ஆக்கியிருக்கீங்க. பட் தட்ஸ் ஓகே. ரேவதி மாதாஜி மத்தவங்க ஓகே. எஸ் மாதாஜி, கோ ஹெட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இங்க புராணங்கள் நமக்கு என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த நமக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நித்தியமான உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு இந்த புராணங்கள் நமக்கு வழிவகுக்கின்றன அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடியும். அதை நமக்கு புரிந்து கொள்வதற்காகவே விளக்கப்பட்டதுதான் இந்த நூல்கள் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ அந்த புராணங்கள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்றார் போல கொடுக்கப்பட்டிருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஏன்னா மனிதர்கள் அனைவரும் வந்து ஒரே மாதிரியாக இல்லை. நாம இந்த முக்குணங்களால ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். எப்ப இந்த பௌதிக லோகம் வருகின்றோமோ, எப்படி உப்பு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சுவை இருக்கு, சர்க்கரைனா அதுக்குன்னு ஒரு சுவை இருக்கு. அது போல இந்த ஜட உலகம், ஜீவாத்மா ரொம்ப தூய்மையான ஒன்று, ஏன்னா பகவானிடத்துல இருந்து வரதுனால. ஆனா எப்ப நாம இந்த பௌதிக லோகத்துல வரமோ, அப்ப அதற்கு உண்டான கலங்கம், அந்த 3 குணங்கள்ல நாம ஆட்கொள்ளப்படுகின்றோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல புராணங்களும் வழிவகுக்கப்பட்டிருக்கின்றன. சோ அதுல நாம வந்து நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்ன, நான் ஏன் இங்க இருக்கேன் அப்படின்ற அந்த கேள்வியை கேட்பதற்காகவே நாம அந்த சத்துவ குணத்துக்கு உயர வேண்டியதாக இருக்கின்றது. அப்ப இந்த சத்துவ குணத்தில் உயரும் போதுதான் நம்ம வந்து இந்த ஆன்மீகமான சார்ந்த கேள்விகளை கேட்கவே நாம விழைகின்றோம். அதற்கு ஏற்றாற் போல புராணங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. 18 புராணங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல 6 புராணங்களாக இது பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. மற்ற எந்த தேவதேவர்களை வழிபாடு செய்தாலுமே, மற்ற புராணங்களை படித்தாலுமே அவங்க ஃபைனலா வர வேண்டியது எதாக இருக்கு அப்படின்னாக்கா சத்துவ குணத்துக்கு. ஏன்னா 84 லட்சம் முறை வந்து இந்த ஜீவராசி பிறக்குதுன்னு பாக்குறோம். அப்போ ஒரு பிறவிலையுமே வந்து நாமே தூய்மை செய்து கொண்டு சத்துவ குணத்துக்கு நாம உயர்கின்றோம். சோ அரிது மானிடராய் பிறத்துறது இது. அப்ப இந்த மானிட பிறப்புல சத்துவ குணத்துல நாம நிலை பெறும் போதுதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளை நாம முன்வைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த ஸ்ரீமத் பாகவதம் வந்து நமக்கு இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரு நிரந்தர தீர்வை பகவான் மூலமாகவே நமக்கு அளிக்கப்பட்டது. பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம் நாம் பாக்குறோம். பகவானுடைய அவதாரங்கள் வந்து எல்லையற்றது. கடலோட அலைகளை நாம எண்ணவே முடியாதது போல பகவானுடைய அவதாரங்கள் எல்லையற்றது. சோ அத வந்து மெயினா புருஷ அவதாரம், யுக அவதாரம், மன்வந்திர அவதாரம், குணாவதாரம், லீலாவதாரம் அப்படின்னு நம்ம பிரிக்கின்றோம். அதுல பகவானால சக்தி அளிக்கப்பட்ட ஒரு அவதாரம் வந்து வேதவியாசர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அவருடைய கருணையின் மூலமாக நமக்கு இந்த ஸ்ரீமத் பாகவதம் கிடைக்கிருக்கின்றது. சோ நாம இந்த சத்துவகுணத்துக்கு உயரும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, அந்த கேள்விகளை எழுப்புகின்றோம். நான் ஏன் நம்ம பாக்குறோம் நிறைய பக்தி பண்றவங்களும் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அதர்மம் பண்றவங்களும் நல்லா இருக்காங்க. அந்த கேள்வி நமக்குள்ள இருக்கும், ஏன் இப்படி அப்படின்னு. நல்லா தானே பக்தி பண்றோம், பகவானே எனக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு. ஆனா அந்த கேள்வி கேட்கறது அதான் அந்த சத்துவகுணத்தில் வரும்போதுதான் அந்த ஞானமே வருகின்றது. அப்ப ஏன் அப்படின்னாக்கா அதோட பதில் வந்து நமக்கு இந்த புராணங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய பூர்வ ஜென்ம பலன் நான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறது. சோ அடுத்த பிறவியாவது நான் ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னாக்கா அப்ப நானு பக்தி செய்ய வேண்டும். சோ கலியுகத்துக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட தர்மம் என்ன அப்படின்னா, பகவானுடைய அவதாரமான சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்திருக்கார். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பகவானுடைய நாம உச்சாடனம் தான் இந்த கலியுகத்திற்கு உண்டான தர்மம் என்று நமக்கு விளக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
சோ இந்த வேதங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்குது எதை நம்ம ஃபாலோ பண்ணணும், எதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, விதி நிஷேதா அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ அது நமக்கு உண்டான அத்தனை கேள்விகளுக்கும் வந்து இங்க புராணங்கள்ல இது வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது நாம புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ நம்மளுடைய இந்த பிரசன்ட் நிலைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா செயல்களுக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பலன் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு கதையில வந்து பாத்தீங்கன்னா உபநிஷத்துல ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குரு தன்னுடைய சீடன் எடுத்து சொல்றார், எனக்கு சில பழங்களை எடுத்துட்டு வா அப்படின்னு. அந்த சீடன் வந்து குரு மேல இருக்கக்கூடிய அதீதமான பற்றின் காரணமாக என்ன பண்றாரு, எல்லா பழங்களையுமே கொண்டு வந்துடுறாரு அந்த மரத்துல இருக்கிறது. அப்ப குரு கேக்குறார், நீ எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டியா, அங்க பறவைகள் இருந்தது. அப்ப அந்த பறவைகள் வந்து என்ன சாப்பிடும், இத நீ எல்லாமே கொண்டு வந்ததோட பலன் என்ன ஆகும்னா உனக்கு கண்ணு தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்றாரு. சோ நாம் செய்யக்கூடிய அனைத்து கர்மங்களுக்குமே வந்து ஒரு பலன் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நாம அப்ப எப்படி செய்யணும், நம்மளுடைய செயல்களை எப்படி செய்யணும், நான் நல்லா தானே குருவை திருப்திப்படுத்துறதுக்கு தானே பண்ணேன் அப்படின்னா அதற்கு தான் புராணங்கள் ஈஷாவாசம் இதம் சர்வம், அனைத்தும் பகவானுக்கு சமமானது, எனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதீதமாக எதை நாம அனுபவிக்கணும்னு நினைச்சாலும் அதற்கு உண்டான பலனை நாம பெற வேண்டியதா இருக்கு. நம்மளுடைய செயல்கள் அதனாலதான் அது வந்து நாம் குருவை வந்து திருப்திப்படுத்தணும்னு நினைக்க கூடாது. அங்க நம்ம எப்படி நினைக்கணும்னா, என்னுடைய குரு கேட்டிருக்காரு, இது வந்து பகவான் வந்து குருவின் மூலமாக கிடைத்த கட்டளை, அப்ப அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கொண்டு போகணும். சோ அப்ப கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் இருக்க வேண்டும். சோ இதெல்லாம் நமக்கு எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த புராணங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த சத்துவ குணத்துக்கு நாம உயரும் போது மட்டும்தான் நம்ம சத்வம்ய பிரம்மாசனம் அப்படின்னு பாக்குறோம். சத்துவ குணத்துக்கு உயரும் போதுதான் நமக்கு இந்த கேள்விகளும் அதற்கு உண்டான பதிலும் நமக்கு கிடைக்கின்றது. அதே சமயத்துல இந்த ரஜகுணம் தமோகுணத்திற்கு உண்டான இதுல நம்ம சத்துவகுணத்துல இருக்கும்போது மட்டும்தான் ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளை நாம கேட்கின்றோம். ரஜோ மற்றும் தமோகுணத்துல இருக்கும்போது நம்மளுடைய கேள்விகள் இந்த மெட்டீரியலிஸ்டிக் திங்காவே இருக்கு அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ கலிம் சத்வம் ஹரம் பும்சாம். சோ அதனால நாம நம்மை முதல்ல இந்த சத்துவகுணத்தில் உயர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு உண்டான புராணமாக ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டிருக்கு. சோ அதன் மூலமாக நாம வந்து பகவானுடைய அவதாரமாகவே ஸ்ரீமத் பாகவதம் கருதப்படுகின்றது. சோ அதனால ஸ்ரீமத் பாகவதம் படிப்பதற்கு முன்பாக இவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய நமஸ்காரங்களை செய்துட்டு, ஏன்னா குருவோட கருணை இருந்தால்தான் நாம முன்னேறவே முடியும் ஆன்மீக பாதையில. அவங்களுக்கு நமஸ்காரம் செய்துட்டு நாம இந்த பாகவதத்தை படிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த இதுல நம்ம என்னென்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, நாம வேதங்களும் புராணங்களும் இருக்கிறதோட நோக்கம் என்ன, நாம எப்படி வந்து படிக்க ஆரம்பிக்கணும், தேவதேவியர்களுக்கு எப்படி நாம வந்து மரியாதை கொடுக்க வேண்டும், 3 விதமான குணங்கள் என்ன, அந்த குணங்கள் சார்ந்த புராணங்கள் என்ன இருக்கு, அதெல்லாம் வந்து நாம இந்த இந்த பதத்துல நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த வியாசதேவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து மிகவும் முதிர்ந்த பக்குவப்பட்ட நிலையில நமக்கு கொடுத்திருக்கின்றார். சோ பகவான் அவர் அத்தனை வேதங்களையும் புராணங்களையும் கொடுத்தும் கூட அவருக்கு ஒரு திருப்தி இல்லை. அப்ப அவருடைய குருவான நாரத ரிஷியின் கட்டளையின்படி அவர் என்ன பண்றார், இந்த ஸ்ரீமத் பாகவதம் கொடுத்திருக்கார். அதுல பகவானுக்கும் பகவானுடைய பக்தனுக்கும் உண்டான லீலைகள் எல்லாம் வந்து விளக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேற மற்ற புராணங்கள் எடுத்தாலுமே கூட அதனுடைய சாரம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா பகவானை தஞ்சமடைகிறதா தான் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. ஸோ இப்படியாக நாம வந்து அத்துணை பேருக்கும் கடன் பட்டிருக்கோம். தேவர்கள் மற்றும் நரநாராயணர், அது மற்றும் மற்ற ஜீவராசிகள், பித்ருக்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் கடன் பட்டிருக்கோம். ஆனா எப்ப நாம கிருஷ்ண பக்தி பண்ணுகின்றோமோ, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம செயல் இருக்கும்போது மற்ற செயல்களை செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. நாம பகவானை திருப்திப்படுத்துவதற்கு மட்டுமே வந்து திறந்ததாக இருக்கு, உத்தமமானதாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்கின்றோம். ஸோ அதற்காக வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் நாம வந்து பகவானுடைய சிந்தனையில அவருடைய நாம உச்சாடனம் செய்வதே வந்து மிகவும் உத்தமமான ஒன்று அப்படின்றது நீங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கலியுகத்திற்கு உண்டான ஒரே தர்மம் நாம சங்கீர்த்தனம். சோ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அருளி கொடுத்த அந்த நாம சங்கீர்த்தனத்தை நாம ஸ்ரத்தையா பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஏதாவது கேள்விகள் இல்ல கருத்துக்கள் இருந்தா பகிரலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
சூரிய பகவான் கிட்ட போன பிறகு அவரு கர்ணனா தான் பிறகுறாரு இல்ல மாதாஜி? ஆமா அவதாரம். பிரபு, ஹரே கிருஷ்ண பிரபு. ஆமா, அதனாலதான் அந்த ஒரு கவச்சம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரால எடுக்கப்பட்டது மீண்டும். மாதாஜி அந்த குரு சொன்னதுபடிதானே அவர் பழங்கள் கொண்டு வந்தாரு. அவரு குரு ஆமா, மேல இருக்கக்கூடிய ஆமா, ஆசையினால அதற்காக அவரு குரு வந்து அவருக்கு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப நம்ம மற்ற ஜீவராசிகளையும் கணக்குல வைக்கணும் இல்லையா? எல்லா பழத்தையும் எடுத்துட்டு வரக்கூடாதுல்ல. அங்க பறவைகள் இருக்கிறத அவர் பார்த்திருக்காரு. அப்ப அதுக்கு தேவையான விஷயங்களையும் நம்ம கொடுத்திருக்கணும் இல்லையா? நம்மளுடைய ஈஷோபனிஷத்துல ஃபர்ஸ்ட் மந்திரம் நம்ம பாக்குறோம். அவருக்கு அந்த சமயத்துல தோன்றது குருவனுடைய மேல இருக்கக்கூடிய அன்பு மட்டும்தான் தோணி இருக்கும். மற்றத பத்தி அவரு நினைச்சிட்டு இருக்க மாட்டாரு இல்லையா மாதாஜி? அதனால அது இல்ல, தப்புன்னு சொல்றாங்க. அதற்காக எல்லாமே எடுத்துட்டு வரக்கூடாதுல்ல. அவருக்கு என்ன தேவையோ அது மட்டும். ஏன்னா குரு என்ன குருக்கு ஏதோ 4 பழம் 3 சாப்பிடுவாருன்றது பழம் தெரியும். கொடுத்தா பரவாயில்ல. குருக்கு 2 குரு 3 பழம் எத்தனை கொடுத்தா பரவாயில்ல. சாப்பிடுவாருன்றது தெரியும். மரத்தினுடைய குரு பழமே கொடுத்து என்ன பண்ணுவாரு? ஹரே கிருஷ்ணா. ஆமா, குரு எத்தனை சாப்பிடுவாருன்றது தெரியும். அங்க மற்ற ஜீவராசிகள் மேலயும் அவங்களுக்கு வந்து இருக்கணும் இல்லையா? அப்ப நான் என்னுடைய குரு கிட்ட இருந்து நான் என்ன கத்துக்கிறேன்? கண்டிப்பாக குரு வந்து அந்த அந்த மாதிரியான விஷயங்களை சொல்ல மாட்டாரு இல்லையா? சோ மற்ற ஜீவகாருண்யமும் வேணும். அங்க பறவைகளை பாக்குறாரு. அப்ப அவருக்கு தேவையானதையும் அவர் விட்டு வைக்கணும் இல்லையா? எல்லாத்தையுமே எடுத்துட்டு வரக்கூடாதுல்ல. அப்ப நான் வந்து என்ன மாதிரியான நிலையில இருக்கேன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம செய்யற ஒரு கர்மாக்கும் வந்து எப்படி நம்ம நிர்காவுடைய கதை பார்த்தோம். அவர் வந்து நல்லதுதான் பண்ணார். ஒரு ராஜா பிராமணர்களுக்கு வந்து நல்ல பசுக்களை வந்து தானம் பண்ணார். அது நல்ல விஷயம். அது அவருடைய தர்மமும் கூட. இருந்தாலும் அவருக்கு ஏன் பள்ளியா போறதுக்கு உண்டான இது கிடைச்சது? அது போல நம்ம கஜேந்திர மோட்சமும் அந்த லீலையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இது பண்ண வேண்டியதா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. கேள்விகள் வேற எதுவும் இல்லைன்னா முடிச்சுக்கலாம். கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தை கௌர பிரேமநந்தே ஹரி ஹரி போல். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्ण. माताजी நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி தீபாவளி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹாப்பி தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. மாதாஜி உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி தீபாவளி. வெரி நைஸ் செஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மாதாஜி. என்னோடது லைவ் போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க அதை ஸ்டாப் பண்ணிட்டு உங்களோடது பண்ணிக்கிறீங்களா மாதாஜி? நான் மொபைல்ல இருந்து பண்ணிருக்கேன். நோ ப்ராப்ளம். நான் அது பண்றேன். ஒரே ஒரு செகண்ட். ஓகே மாதாஜி. தேங்க்யூ. ஜஸ்ட் 1 செகண்ட்.